हाय फ्रेंड्स इनकी वीडियो अब पाती पापा वर मेरी वो ड्रेस स्टिच पड़पे इत वह पाती अनारकली ड्रेस वे कलर पापा वे कलर वो ट्रे पड़पो पाती स्काई ब्लू वित् डार्क ब्लू पापा वो लाइट पिंक वित् डार्क पिंक इतमारी ना वो रेडी पड़पे इतलिए वो डबल कलर वह मारि अंत बॉटम पीस डबल कलर वह मारे ट्रे पड़ला अब क्लाला वचर इंग कटिंग वीडियो पातरल इप्पो नम्मा सारी अनारकली स्टिच पन्नपोरो सारी पाती मारि जॉर्जेट साटिन कलंद मादरी और सारी सिल्वर कलर वो लाइन मारी कुडुत्तु इतना पाती डबल कलर वो रॉयल ब्लू अब स्काई ब्लू सोल मुड़ियाद लाइटा इत क्ला पाती अंजु मीटर क्लाकान लाइनिंग पाती ना इनस्कर्ट मारे अभी ना मूणु मीटर मट तुणी एंत मूणु मीटर टाप कट पड़क मटीमीटर वो तनिया कट पड़ी एमारे अल्द ना वो कट पड़ी एटेंगे इत कर कर आलरे कुटी तक अम्म पड़ो इप्ली रेडा मरीचो अब आपोसिट नाल करे नम्बर सैडल वो फोलिंग पकड़ा क्लोज पक ना पाकर मादी रफ्फा और कोडक ऐसा क्ला वो फर्स्ट अन्वन वो नेर पड़ा नम्बर वो रफ्फा और कोडे अदल और अरे इंच विटिटे नाम वो कोडो फ्रंटल नम्बर एव्वो लेंतो टापो लेंत एव्वो देवयो अंदर वो करेक्टान अलव मार्क पड़ी के पदमू देव ना पदमूं मार्क पड़े अयल के शोलडर जॉन्न पड़क और अरे इंच विटिटे नार्मला नम्बर चुड़दार वेक्र अलव इतक वह करेक्टा शोलडर वो चुड़दार एव्लो वे अब पाती आर आर्म होल वो आर रेमे आर आर वे अभी करेक्टा टेप वे अलव तरील अब अलव चुड़दार पटको नम्बर नार्मला चुड़दार टाप मार्क पड़े आर्म होल ने मट मार्क अंदमि नहीं आर्म होल ने शोलडर मूणत मट मार्क पड़े उ लेंत वो अल्दिकटे मेरी मार्क पाकल इलामें अब पाक्स मारे नम रउंडो अब वलेवटो अब करेक्टा उाना वलेव वर्च अब ताना पड़ेंगे इतमारी स्केल यूस पड़ा एल्तमें यूस पड़े मारिये मुड़क नहीं ताना कया ट्रे पड़ूंग ना इीडियो मटम सब पेड़ वेकनों तरी अद ना इप्ली वी का मार्क पड़नों आम कर्वस्ल वो एप्ली वो अभी ना वो इतमी स्कल वी तर वो पाती मुकोण मारे अद्ले नम्ब और इंच ओर इंच वो ना और इंच वेपे नम्बर और इंच वो अब देव सुत नाम वो अवॉड पड़ला इतना अपर चेस्ट पाती मुपत् आ डिड पड़ो अब अंत मार्क पड़े अद्त नम्बर लूस वरण वो अभी रे इंच अदर वो तयल और इंच अंत रे इंच लूस वाणा वेणुम इलेना वाणामा अब एल्में वो अंत रे इंच कंपा वो हिपोड अलव पाती मुपत् रे नाल डिड पड़ा एट अंत एट मार्क पड़े ना पड़े मेल अलव के कीय अलव वे अब कोडें फ्रंटू बेकू कलिया वो नम्बर प्रिंस कट्टो फ्रंटल अड़प कट मट फ्रंटको डिफ्रेंट वो अलव वो डिफ्रेंट वो अब वो नम्बर तनिया कट पड़ा तनि तनिया वे कट पड़ा अभी रफ मेल अलव के ना वो कीवुक मार्क पड़े इतमें कट पड़ी एल वो जॉिंट आती अंदर शोलडर कटे वो ना कट पड़ी एटिदार पर नम कंपा वो स्लोपो इतमी स्लोपड़ो अब नीटा पाक अई को मेल वो तूकटर मारी इला सु कट पड़ी मुड़च पे वो ना मेल वो ना पड़पन फ्रंट्क प्रिंस कट्टा वचिकल अब वे इोदा ना वो बेक कट पड़पर मेल नो अगल वो अलवे वही इक मटी मातिको बेक सैडल इतना कुछ डीपा वो अभी ना कुछ इक फ्रंट विड इतना पाती पड़ेल अंत तयल के पड़े इटम पड़ेल कोडक तुरंत एट इंच इप सुव मार्क पड़ो मुपत् रे ना डिड पड़ी एट इंच मार्क पड़ोमा अल इंच वो डाट पिटिक स्पेस विडो अद इंच वो तयल के विटे ना वो मार्क पड़े पाती फ्रंट पाती अट्ट पिटिक इंच विटर इंच विटिटे अद इंच तयल के विडो इो तयल वो स्लोपल अरेक्टा तयल एंतो अंत वो दौड़ पटको कोडे अपेक्स पाइंट वो पत्
அதுல இருந்து நான் ஒரு 1 இன்ச் கீழ இறக்கி போட்டுருக்கேன் இந்த நிப்பிள்க்கு அந்த நிப்பிள்க்கு இடையில உள்ள கேப் வந்து இந்த சைடுல மார்க் பண்ணுங்க அதாவது ரெண்டா டிவைட் பண்ணி மார்க் பண்ணுங்க இப்போ 1 1/2 1 1/2 இன்ச் சைடுல 1 1/2 இன்ச் மேல 1 1/2 இன்ச் இந்த மாதிரி மார்க் பண்ணிட்டு இப்போ அந்த ரெண்டு கோட்டையும் ஜாயின் பண்ணீங்க இப்போ பாத்தீங்கன்னா ரொம்ப சின்னதா இருக்கு அதோட லெந்த் வந்து ரொம்ப சின்னதா இருக்கு வளைவு வந்து நல்லா கொடுக்க முடியல அதனால என்ன பண்ணிக்கிறேன்னா கொஞ்சம் மேல தள்ளி மார்க் பண்ணிருக்கேன் இப்போ வளைவு மாதிரி போட்டுட்டேனா அடுத்து என்ன பண்ணனும் அப்படினு பாத்தீங்கன்னா அந்த தையலுக்கு விட்டுறோம் பாருங்க அத மட்டும் விட்டுட்டு எவ்வளவு இருக்கு அப்படினு அளந்து பாருங்க மொத்தம் 10 இன்ச் வருது 10ல பாதி 5 அந்த 5 கிட்ட கரெக்ட்டா மார்க் பண்ணிடுங்க அந்த இடத்துல தையல் வரணும் அதுக்கு இந்த அந்த உள்ளதுல ஃபோல்ட் பண்ற மாதிரி வரும் சோ நம்ம என்ன பண்றோம் இப்போ இந்த வளைவை வந்து இப்படியே வளைச்சிட்டு போய் அந்த சென்டர் பாயிண்ட்ல வந்து மேட்ச் ஆகுற மாதிரி வெச்சிரணும் இப்போ இது சாக் பீஸ் எல்லாம் போட்டுக்கிறதால ரொம்ப அகலமா தெரியுது ஆனா இந்த அளவுக்கு வந்து கட் பண்ண கூடாது கம்மியா தான் கட் பண்ணனும் இந்த டாட்டட் வயர் அகலம் உங்களுக்கு கன்ஃபியூஸா இருந்துச்சு அப்படினா ஏற்கனவே நான் ஒயிட் கலர்ல ஒரு டாப் வந்து ஸ்டிட்ச் பண்ணி போட்டுருப்பேன் அனார்கலி அதாவது மேக்ஸி டாப் அதுல போய் பாத்தீங்க அப்படினா கிளியரா சொல்லிருப்பேன் இதுல எல்லாத்துலயுமே சொல்லிட்டே இருக்கோமே அப்படிங்கறத இல்ல கொஞ்சம் கடகடன்னு போயிட்டேன் இப்போ நம்ம அப்படியே சுத்தி கட் பண்ணி எடுத்துறலாம் இப்போ நான் கட் பண்ணும்போது பாருங்க கம்மியா தான் கட் பண்ணுவேன் ரொம்ப அதிகமா கட் பண்ண மாட்டேன் அதாவது நான் கோடு போட்டுக்க அளவுக்கு கட் பண்ணாம கொஞ்சம் கம்மியா தான் கட் பண்ணிருக்கேன் இந்த மாதிரி வளைவுக்கு ஏத்த மாதிரி கரெக்ட்டா வந்து கத்திரிக்கோல வச்சு கட் பண்ணுங்க இப்போ எடுத்து லெஃப்ட் ரைட் அப்படி போட்டு பார்த்தனு வெச்சுக்கோங்களா எந்த இடத்துல கரெக்ட்டா வருதோ அந்த இடத்தலாம் இந்த மாதிரி இன்ட் போட்டு மார்க் பண்ணி வெச்சுக்கோங்க மார்க் பண்ணிட்டு இந்த neck வந்து நல்ல டார்க்கா வந்து அழுத்தி போட்டு வெச்சுக்கோங்க இப்படி அழுத்தி போட்டுட்டு இப்படி கையால தட்டி விட்டுட்டு உள் பக்கம் பாத்தீங்கன்னா நல்லா படிஞ்சிரும் நமக்கு தக்கும் போது ஈஸியா இருக்கும் அதுக்காக இப்போ அப்படியே எல்லாத்தையுமே நம்ம வந்து மெயின் கிளாத்ல போட்டு எக்ஸ்ட்ரா விட்டு கொஞ்சம் கிளாத் வந்து எக்ஸ்ட்ரா விட்டுருங்க எக்ஸ்ட்ரா விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம் ஃபர்ஸ்ட் பேக் பார்ட் வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் இதுல வந்து நான் எப்படி பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா டார்க் ப்ளூ வந்து மேலே வர மாதிரி டாப் போர்ஷனுக்கு வந்து டார்க் ப்ளூ இருக்கட்டும் அப்படிங்கிறதுனால நான் டார்க் ப்ளூ கரெக்டாக எந்த இடத்துல வருதோ அந்த இடத்த வச்சு நான் கட் பண்ணி எடுத்துருக்கேன் இந்த மாதிரி அனார்கலி டாப் வந்து டபுள் கலர்ல தான் பண்ணணுமா நார்மலா பண்ணக்கூடாதா அப்படின்னா இது வந்து எதுக்கெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பட்டு சாரி இருக்குல்ல பட்டு சாரில பார் இருக்கும் பாத்தீங்களா அந்த மாதிரி சாரிக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி அனார்கலி கட்டிங் போட்டா கரெக்டா இருக்கும் சில நெட் கிளாத்ல பாத்தீங்கன்னா அப்படியே வளை வளைவா இருக்கும் பார் மாதிரி கொடுத்துருப்பாங்க அதுக்கும் வந்து நம்ம அனார்கலி கட்டிங் போட்டாதான் கரெக்டா இருக்கும் அதே மாதிரி மாமன் டாட்டர் காம்போ ஒரே சாரியில வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம பிளீட் வச்சோம் அப்படின்னா ஏற்கனவே அவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கிறதால வயிறு வந்து பெருசா இருக்கும் ஸோ அந்த இடத்துல பிளீட் வைக்கும்போது ரொம்ப வந்து குண்டா காட்டுற மாதிரி இருக்கும் அவங்களுக்கும் இந்த மாதிரி அனார்கலி கட்டிங் போட்டோம் அப்படின்னா பார்க்க வந்து நல்லா ஷேப்பா நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும் இப்போ ஃபுல்லா நம்ம வந்து கட் பண்ணி முடிச்சாச்சு அடுத்ததா மிச்சம் இருக்கிற லைனிங் வந்து நம்ம எடுத்துக்கலாம் இதுலயும் பாத்தீங்கன்னா நார்மலா வந்து ரெண்டா மடிச்சிருக்கும் கரையும் கரையும் சேர்ந்த மாதிரி மடிச்சிருக்கும் இந்த நீட்டு வாக்கில் இருக்கும் அதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா இப்படி இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணுறோம் இந்த மாதிரி உங்களுக்கு ஃபோல்டு பண்ணும்போது எவ்வளோ லென்த்து எவ்வளோ வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி அதாவது மேலேருந்து கீழே இறக்கம் எவ்வளோ வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து மடித்து போட்டீங்க அப்படின்னா ஒருவேளை கிளாத் வந்து எக்ஸஸ் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து வேறு எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம் ஏன்னா நம்ம அப்படியே ரெண்டாக மடித்து போட்டு நம்ம வந்து கட் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பிட்டு பிட்டாக கிளாத் வந்து மீந்து போய் கிடக்கும் அது வந்து வேஸ்ட்டு தான் அதனால நம்ம வந்து எவ்வளோ லென்த் வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி ரெண்டாக மடித்து போட்டுக்கோங்க அட்ஜஸ்ட் பண்ணி மடித்து போட்டுக்கோங்க இந்த உயரத்தை குறிக்கும் போது நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ 37 இன்ச் உயரம் வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் வந்து அதுலேருந்து 3 இன்ச் ப்ளஸ் பண்ணி 40 அப்படின்ட்டு வச்சுக்கோங்க அதாவது 1 இன்ச் வந்து மேலேயும் கீழேயும் மடித்து தைக்கிறதுக்கு அதாவது கீழே மடித்து தைக்கிறதுக்கும் மேலே ஜாயிண்ட் பண்ணுறதுக்கும் தையலுக்கு போயிடும் மிச்சம் இருக்கிற அந்த 2 இன்ச் வந்து எதுக்கு தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கர்ட் மாதிரி தான் இன்ஸ்கர்ட் மாதிரி தானே பண்ண போகிறோம் அப்போங்கிறப்போ அது வந்து ஏற்ற இருக்க பிரச்சனைலாம் வருது அப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம் சைஸ் பார்த்து கரெக்டாக கட் பண்ணுவோமா கட் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா நம்ம கரெக்டாக வச்சோம் அப்படின்னா அது வந்து கம்மியாயிடும்ல அதுக்காக கொஞ்சம் நம்ம எக்ஸஸ் வச்சுக்கிறோம் இப்போ எனக்கு இடுப்பில் வந்து 32 வந்துச்சு அதை 4 டிவைட் பண்ணோம் அப்படின்னா 8 கூட 1 இன்ச் அதிகமாக வச்சுருக்கேன் டாப்பில் இந்த மாதிரி வச்சுட்டு கீழே பாட்டம் இருக்குது பார்த்தீங்களா இதையும் அதையும் வந்து அதாவது முடிகிற இடம் இருக்கு பாருங்கள் அந்த கரை பக்கம் அதையும் அதையும் வந்து ஜாயின் பண்ண போகிறோம் அப்படியே அப்போ தான் கீழே வந்து நல்லா அகலமாக வரும் அப்படிங்கிறதுனால டேப் வச்சுட்டு ஃபஸ்ட்டு சின்ன ஸ்கேல் இருந்துச்சு அப்படின்னா டேப் வச்சு நீட்டாக வச்சுட்டிங்க அப்படின்னா அதுலேருந்து டாட் டாட்டாக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம நீட்டாக கோடு போட்டுக்கலாம் இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம் மேலே வந்து டாப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம மடித்து வச்சுதுன்னா அப்படியே ரெண்டாக மடித்து தானே போட்டிருப்போம் அதனால் அந்த இடத்துலையும் ஃபோல்டிங் வரும் அந்த இடத்தையும் கட் பண்ணி விட்டுட்டோம் விட்ட பிறகு இப்போ சென்டர் பார்த்து அர்க்காத் பண்ணிக்கோங்க இந்த பீஸ் இருக்குது பாருங்கள் சைடில் எக்ஸஸ் இருந்துச்சு பார்த்தீங்களா அந்த பீஸை வந்து கீழே நம்மளுக்கு நல்லா வளைவாக வேணும் அப்படிங்கிறதுக்காக அதையும் வந்து இதில் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சமே பெருசாக இருக்கும் அதாவது நம்ம நடக்கும்போது இடிக்காமல்
நல்லாயிருக்கும். அதுக்காக அந்த பீஸையும் நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த கிளாத்தை வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 16 ஃபோல்டாக மடிக்க போகிறேன். இந்த மாதிரி மடிக்கிறதுக்கு கண்டிப்பாக இன்னொருத்தவங்க இருந்தால் தான் நல்லா ஈஸியாக மடிக்கலாம் நம்மளுக்கு. இப்படி மடிக்கிறப்ப என்னென்ன பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எது வந்து பாட்டமில் கரெக்டாக கீழே வருதோ அந்த இடத்த தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு மடிக்கணும். இந்த மாதிரி இந்த மாதிரி மடிக்கும் போது கரெக்டாக சமமாக இருக்கணும், உள்ளே வந்து லூஸ் கொடுத்துடாம கரெக்டாக மடிக்கணும். இதுலேயே பெரிய வேலை, அதாவது இந்த அனார்கலி கட்டிங்லேயே பெரிய வேலை இது தான். ஏன்னா அதுவும் இல்லாமல் இது வந்து ஜார்ஜெட்டு அந்த சாட்டின் கலந்துருக்கிறதால இது வந்து எப்படி இருக்குன்னா ஒரு மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி நொள நொளன்ட்டு இருக்குது. ஸோ மடிக்கிறதே ரொம்ப கஷ்டம். பட்டு சேரீயாக இருந்தால் ஈஸியாக மடிச்சிடலாம். இப்போ பட்டு சேரீ தைக்கிறீங்க அப்படின்னா எந்த பார்டர் தானே கீழே வரும், அப்போ என்ன பண்ணும், பெரிய பார்டர் வந்து கரெக்டாக எந்த இடத்துல வருமோ அந்த இடத்த வச்சு ஃபஸ்ட்டு நம்ம மடிச்சிடணும். ஒரு தடவை மடித்து முடித்ததும் அந்த கிளாத்தை வந்து எண்ணி பாருங்கள், மொத்தம் 16 இருக்கா அப்படின்ட்டு எண்ணி பாருங்கள். அப்படி கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா எல்லாமே சமமாக இருக்கா அப்படின்ட்டு செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா கொஞ்சம் ஏற்றி இறக்கி இந்த மாதிரி உள் பக்கத்தில் மடங்கி இந்த மாதிரி ஏதாச்சும் பிரச்சனை இருக்கும். அதுக்காக நம்ம என்ன பண்ணிக்கிறோம்னா ஒரு 2 தடவை வந்து செக் பண்ணிக்கோங்க நல்லா. ஏன்னா கிளாத் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதால நம்மளே தெரியாமல் நம்மளை வந்து விட்டுருப்போம். அதனால இப்போ அந்த இடத்த வந்து ஊக்கு போட்டு இந்த மாதிரி செக்யூர் பண்ணிவிட்டு மேலே இன்னொருத்தவங்கள பிடிச்சிக்க சொல்லுங்கள். இப்போ பிடிச்ச பிறகு இப்போ கீழே வந்து இந்த மாதிரி சமம் பாருங்கள், எந்த கரெக்டாக இருக்கா, உள்ளே ஏதாவது மடங்கியிருக்கா அப்படின்ட்டு நல்லா கரெக்டாக சமம் பாருங்கள். இதுலேயும் கரெக்டாக எல்லாம் மேட்ச் ஆகிருக்கு அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த இடத்துலையும் நம்ம வந்து ஊக்கு போட்டு செக்யூர் பண்ணிக்கணும். இப்போ இதோட லென்த் வந்து குறிக்க போகிறோம். பாட்டமோட லென்த் வந்து இப்போ எக்ஸாம்பிளுக்கு எனக்கு 38 வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதோட 3 இன்ச் ப்ளஸ் பண்ணி நீங்கள் வந்து மார்க் பண்ணுங்க. ஏன்னா அதான் நான் வந்து லைனிங்கில் சொன்னேன் பார்த்தீங்களா, அதே மெத்தட் தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த வித்து வந்து அகலம் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு செக் பண்ணிக்கிட்டு அதை வந்து 2 டிவைட் பண்ணிக்கணும். 2 டிவைட் பண்ணால் எந்த, அதாவது சென்ட்ரு மார்க் பண்ணணும், அதான் மேட்ரு. இப்போ சென்ட்ரு வந்து மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணிவிட்டு நம்ம எடுத்த இடுப்பு சுற்றளவோட 1 இன்ச்சை ப்ளஸ் பண்ணால் 33 வருதா. அந்த 33 இப்போ நம்ம 16 பார்ட்டாக கட் பண்ணுறதால 16 டிவைட் பண்ணோம் அப்படின்னா 2. அந்த 2 எப்படி நம்ம அது 2 பக்கமும் ஜாயின் பண்ணி தானே ஸ்டிச் பண்ண போகிறோம். அதுக்காக 1 இன்ச் இந்த பக்கம் 1/2 இன்ச் அந்த பக்கம் 1/2 இன்ச் சேர்த்தா 1 இன்ச் வரும். அந்த 2 1 இன்ச் சேர்த்தோம் அப்படின்னா 3 இன்ச் வருது. அப்போ நம்மளுக்கு 3 இன்ச் தான் அளவு. இப்போ அந்த 3 இன்ச்சு நம்ம கரெக்டாக சென்டரில் மேட்ச் பண்ணணும்ல, அதுக்காக அந்த 3 இன்ச்சு 2 டிவைட் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே பாதியில் குறிச்சிருக்கோம் பாருங்கள், அந்த கிளாத்தோட அகலம் எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி பாதி குறிச்சிருக்கோம் பார்த்தீங்களா. அந்த பாதியில் அந்த பக்கம் 1/2 இந்த பக்கம் 1/2 அந்த மாதிரி வச்சுட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா நீட்டாக கோடு போட போகிறோம். இப்படி கோடு போடும்போது கீழே வந்து ஒரு 2 இன்ச்சுக்கிட்ட விட்டுருங்க. அது வந்து எப்படின்னா நம்ம தையல் வந்து ஜாயின் பண்ணும்போது அது கொஞ்சம் கரெக்டாக இருக்கும் அந்த மாதிரி இருந்தால், அதனால் அந்த இடத்த விட்டுருங்க. ஏன்னா மொத்தமாக கட் பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அதிகமாக ஏற்ற இருக்க பிரச்சனை வரும். அதனால் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. பார்டராக இருந்தாலும் பார்டரை விட 2 இன்ச் அதிகம் வச்சுட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லா மார்க் பண்ணிவிட்டு கரெக்டாக முன்னாடி சொன்னேன்ல அந்த லைனிங் கட் பண்ணும்போது டேப் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் மார்க் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரியே மார்க் பண்ணிட்டு ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி கட் பண்ணும்போது ஒரு நல்ல முறையான கத்திரிக்கோலாக எடுத்துக்கோங்க. ஏன்னா மொத்தமாக 16 கிளாத்து இருக்குது அப்படிங்கிறப்போ நம்மளுக்கு கட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால நல்ல வெயிட்டான கத்திரிக்கோள், நல்ல கட் பண்ணுற கத்திரிக்கோலாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ இதுவே வந்து கை ரொம்ப வலிக்கும், நம்ம அழுத்தி அழுத்தி கட் பண்ணுறது இதுவே வலிக்கும். அடுத்ததான் இன்னும் நம்ம ஸ்லீவு கட் பண்ணல, அதனால இப்போ ஸ்லீவை வந்து கட் பண்ண போகிறோம். ரஃபாக ஒரு கோடு போட்டுக்கிறோம். அடுத்ததான் நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ, தையலுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி கோடு போட்டுட்டு, இப்போ வந்து எனக்கு லென்த் வந்து 12.5 இன்ச் வேணும், அதாவது முட்டி வரைக்கும் வேணும் அப்படிங்கிறதுனால நான் வந்து மார்க் பண்ணிக்கிட்டேன். எப்போதும் போல் சுடிதார் கட் பண்ணுற மாதிரி தான், சுடிதார் இல்லைனா ப்ளவுஸ் கட் பண்ணுற மாதிரி நார்மலாக ஒரு வளைவு போட்டு கட் பண்ணிவிடுங்க. இதெல்லாம் வந்து கரெக்டாக, அதாவது சுடிதார்லலாம் கரெக்டாக ஷேப் எடுத்து தான் வைக்கணும் அப்படி கிடையாது. இது வந்து கொஞ்சம் லூஸாக இருந்தால் தான் நம்மளுக்கே கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். அதனால் வந்து இதெல்லாம் வந்து கரெக்டாக தைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ அகலம் கம்மியாக இருக்கிறதால ஒட்டு வைக்கிறதுக்காக நான் இன்னும் 2 கிளாத்தை வந்து கட் பண்ணிக்கிட்டேன். மொத்தமாக 4 பீஸ் இருக்குது இதில், நான் 2 பக்கமும் ஜாயின் பண்ணுறதுக்கு. அடுத்ததாக மெயின் கிளாத்தில் வந்து இந்த மாதிரி லைட் கலரில் வந்து நான் ஸ்லீவ் ஸ்டிச் பண்ண போகிறேன். அதுக்காக 4 மடிச்சுட்டு அது மேலே இதை போட்டு சைடில் கொஞ்சம் எக்ஸஸ் விட்டு கட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான் கட்டிங் வீடியோ முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.